ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு மாமிஸ் கிளாஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் டபுள் லெட்டர் வேர்ட்ஸ் தாங்க. நம்ம இங்கிலீஷில் வேர்ட்ஸ் ரீட் பண்ணும்போது அதில் உள்ள ஒவ்வொரு லெட்டருக்குமான சவுண்ட்ஸ் வச்சு ரீட் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துருப்போங்க. இப்போ இந்த டபுள் லெட்டர் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு இங்கிலீஷில் வேர்ட்ஸ் ரீட் பண்ணும்போது இன் சம் வேர்ட்ஸ் வில் ஹாவ் 2 letters டுகெதர். அதாவது இப்போது எக்ஸாம்பிள் பி எழுதும்போது இதில் பிஇஇ. ஸோ இங்கே 3 letters இருக்குது. அந்த இதோட சவுண்ட்ஸ் நம்ம ரீட் பண்ணும்போது ப இ இந்த மாதிரியான 2 letters சேர்த்து ரீட் பண்ணும்போது அதோட லாங் சவுண்டில் ரீட் பண்ணுவாங்க. பி சி. ஸோ இந்த மாதிரியான வேர்ட்ஸில் நமக்கு இந்த மாதிரியான டபுள் லெட்டர்ஸ் சேர்ந்து வரும்போது அதோட சவுண்ட் எப்படி நம்ம ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணுங்க. இப்போது நெக்ஸ்ட் டபுள் இ மாதிரி நமக்கு இங்கிலீஷில் டபுள் எல், அதே மாதிரி டபுள் ஓ. ஸோ இந்த மாதிரியான டபுள் லெட்டர்ஸ் எல்லாமே நமக்கு இங்கிலீஷ் வேர்ட்ஸில் ரீட் பண்ணும்போது பார்த்துருப்போங்க. ஸோ இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாமே எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு ரீட் பண்ணுறதுன்றது சொல்லிக் கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டபுள் இ அதோட வேர்ட்ஸ் சீட், ஈட், சீட், ஜ ஈப், ஜீப், எஸ்ஹெச் பிளன்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோங்க. எஸ்ஹெச் சேர்த்து ரீட் பண்ணும்போது சவுண்டில் ரீட் பண்ணணும். ஈப், sheep. நெக்ஸ்ட்டு ப இ பி, கிர் இ green, ட்ரு இ ட்ரீ. ஸோ நம்ம இந்த மாதிரியான பிளன்ஸை இந்த 2 letters இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒரு வேர்டை ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டபுள் இக்கான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்து சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த வேர்ட்ஸ் எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு டபுள் லெட்டர் வேர்ட்ஸ் டபுள் எல், BALL, பால், WELL, வெல், VL, GIL, ஷெல், ஷெல், BL, பெல், WAL, வால். ஸோ இந்த மாதிரியான டபுள் லெட்டர்ஸ் டபுள் எல் இது எல்லாமே வேர்ட்ஸில் எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுலேயே வேறு என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது பாருங்கள். ஆல், டால், இல், ரோல், வில், ஸ்பெல், கால், மால். ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேர்ட்ஸை எப்படி ரீட் பண்ணணும், டபுள் எல் பிளேஸில் எப்படி அதாவது சவுண்டை நம்ம ரீட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கற்றுக்குவாங்க. நெக்ஸ்ட் லெட்டர் இஸ் டபுள் ஓ, ரூஃப், ஊஃப், wood, food, boot, moon, tools, balloon. ஸோ இந்த மாதிரி டபுள் ஓ வேர்ட்ஸை ஊ சவுண்டில் நம்ம ரீட் பண்ண சொல்லி கொடுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ஆனால் டபுள் லெட்டர்ஸை வேர்ட்ஸில் ரீட் பண்ணும்போது என்ன சவுண்டில் எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தோன்னா வேர்ட்ஸை ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.